ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸ்கூட்டில தான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போயிட்டு இருக்கோங்க. ஸோ கேரளாவில் வந்துட்டு மழை, பயங்கரமான மழை. நம்ம கேரளாலேருந்து தமிழ்நாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ ரோடெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். வந்துட்டு மொபைல் கேமரால தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டு என்னோட வாய்ஸும் எவ்வளோ கிளியரா இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வர இருக்கு. கேரளால வந்துட்டு ஹெல்மெட் கேமராலாம் பேனடு, ஸோ யூஸ் பண்ணவே கூடாது. நான் அப்படி இருந்தும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுன்னு நினைக்கிறேன். வந்தா பார்த்துக்கலாம். அந்த வீடியோ அங்க வீட்டுல இருந்து வந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை வந்துட்டு எடுக்க முடியல என்னால. ஸோ இன்னைக்கு டேட் வந்து டியூஸ்டே 31. லீஸுக்கு வந்துட்டு ஒரு வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அண்ட் போயிட்டு உடனே ரிட்டர்ன் வீட்டுக்கு திரும்புறேன். ரிட்டர்ன் வந்துட்டு திரும்பியும் ஊருக்கு தான் போறேன். ஏன்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா பைக் நம்மளோட கிடையாது. பைக்கை வந்து இப்போ வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி பைக் நான் வாங்கிட்டு வந்துருக்கேன். ஸோ அந்த பைக்கை திரும்ப கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நம்ம பஸ்ல வந்துடுவோங்க. ரிட்டர்ன் வரும்போது எப்படி மழை பெய்யும்னு நினைக்கிறாங்க. ஸோ மழை பெஞ்சதுன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஒரு சின்ன வீடியோவை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுல இருந்து கொஞ்சம் நல்லா வருவாங்க. உங்களுக்கு என்னோட வாய்ஸ் தான் எப்படி கேக்குதுன்னு எனக்கே தெரியல. ஸோ எங்கேயும் செக் பண்ணி பார்க்கல. வந்துட்டு ரோட்ல பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணது இல்லை. இந்த மாதிரி கேமரா செட் பண்ணிட்டு ஃபோன் மட்டும் கீழே விழுங்குறாம இருக்கணும். ஆனா எனக்கு இப்போ இருக்கிறதே நம்ம கிட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா மொபைல் மட்டும்தான் இருக்கு, கேமரா கூட கிடையாது. ஹெல்மெட்டை பூட்டிட்டு பேசினா எப்படி இருக்குன்னு தெரியல. ஹெல்மெட்டை இப்போ ஓப்பன் பண்ணி வச்சு பேசுறேன். இப்படி பேசி பார்ப்போம் எந்த மாதிரி வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதுன்ட்டு. இப்போ கிளீனா இருந்துச்சுன்னா இதே மாதிரி வச்சு யூஸ் பண்ண வேண்டியதான். அப்படி எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கண்டிப்பா ஹெல்மெட் மாத்தி ஆகணும். போட்டிருக்கேன். போன வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே மாதிரி தான் ஒரு செடி வந்து என்னோட கேமராவை தட்டுச்சு. இப்போ கேமரா வந்துட்டு மொத்தமாவே ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ நானும் அங்க இருந்து பேசிட்டே வந்துட்டு இருக்கேன். பேசிட்டே வந்துட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு பாக்குறேன் ரெக்கார்டே ஆகல எதுவுமே. பேசி ஸ்கிரீன் வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சு. பவர் கேமரால எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. கேமரால கொஞ்சம் பெட்டரா தெரிஞ்சுன்னா ஓரளவுக்கு நல்லா கிளீனாவே தெரியுதுங்க. ஸோ மேல இருந்து எதுவும் உருண்டு வராம இருந்தா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் தான் இங்கே நிற்கிறது. ஸோ நம்ம கிளம்பிடுவோம் அப்படியே. ஓகே, போயிட்டு நம்ம ரிட்டர்ன் திரும்பணுங்க. அதனால நம்ம கிளம்பிடுவோம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. அண்ட் நம்ம சேனல் புதுசு, அப்பதான் இந்த மாதிரி வீடியோ அடிக்கடி நான் ட்ராவல் பண்ற வீடியோஸ் நான் உங்களுக்கு வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு டியூப்ல போறாரு, நம்ம ஸ்கூட்டில போறோம். போவோங்க நம்மளும் டியூப்ல. ரொம்ப தூரம் ரைட் பண்ணிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு. ஸோ இங்கெல்லாம் நல்லா வியூ பாயிண்ட் தெரியுங்க. அந்த ஊரே தெரியும். ஸோ ஒரு அளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மிஸ்டா கவர் ஆகிருக்குங்க. அதுதான் யாராவது வீலிங் பண்ணா அந்த வீடியோ வேணா உங்களுக்கு எடுத்து தரேன்.
அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீல்ஸ் மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீல்ஸ் கீழே இறங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ மேலே ஏறி போயிட்டுருக்கோங்க. ஸோ இங்கே இருந்து மேலே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அங்கே தூரத்தில் உங்களுக்கு ஒரு லாரி தெரியுது இல்லைங்க. ஸோ அந்த லாரி வந்துட்டு இப்போது க்ளீனாக பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகும். அந்த டைமில் கரெக்டாக டிரைவர் வந்து பிரேக் போட்டு நிப்பாட்டி இருந்திருப்பார் லாரியை. ஸோ ஒரு காரை போய் இடிக்க போயிருந்திருக்கோம். பார்த்துக்கிட்டே இருங்க இந்த வீடியோவை. ஸோ இந்த இடத்துல தான் அந்த நடந்துச்சு. பிரேக் கரெக்டாக போட்டாப்புல திரும்ப கிளம்பி போயிட்டாருங்க. ஸோ இந்த இடத்துல அவர் பிரேக் போடாமல் இருந்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும். அந்த பைக் வந்து டயருக்கு அடியில் போயிருந்திருக்கும் நான் பார்த்தேன். ஸோ இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா யாருன்னே நமக்கு தெரியாது. இருந்தாலும் நமக்காண்டி ஒரு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. வீடியோ எடுத்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையும் நமக்கு சென்ட் பண்ணல. நம்மளோட நம்பர்லாம் வாங்கினாங்க. அந்த வீடியோலாம் நம்பர் வாங்குகிற வீடியோலாம் இதில் தெரியும். ஸோ பாருங்கள். அதையும் நான் வீடியோ எடுக்க சொல்லலை, அவங்களா தான் அவங்களோட விருப்பத்தில் வீடியோ எடுத்து நம்ம கொடுத்தாங்க. ஸோ இந்த இடத்துல தான் நிப்பாட்டி நம்மக்கிட்ட ஃபோன் நம்பர்லாம் வாங்குவாங்க. சென்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ. அபிஜித் மணி ஜித்து ஜே ஜித்து நம்ம சேனல் புதுசு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ